ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு விவிஎன் டெக். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பப்பாயா பழத்தோட நன்மைகள் என்னென்ன, பப்பாயா சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம விவிஎன் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பப்பாயாவோட நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். பப்பாயாவில் விட்டமின் ஏ, விட்டமின் சி, விட்டமின் இ அதிகமாக இருக்குது. நம்மளோட விஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பப்பாயா சாப்பிடும்போது நம்மளோட ஹார்ட்டுக்கும் லிவருக்கு ரொம்ப நல்லது. ஹார்ட் அட்டாக்ஸ், கேன்சர் வராமல் தடுக்குது. பப்பாயா சாப்பிடும்போது நம்மளோட ஆர்பிசி லெவல், ரெட் பிளட் செல்ஸையும் டபிள்யூபிசி ஒயிட் பிளட் செல்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பப்பாயா சாப்பிடும்போது நம்மளோட ஸ்கின் ரொம்ப க்ளோவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் டார்க்காக இருக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பப்பாயா சாப்பிடும்போது டைஜஷன் ப்ராசஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. இன்டைஜஷனில் தடுக்குது. பப்பாயா சாப்பிடும்போது நம்மளோட போன்ஸ் அண்ட் டீத்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொலஸ்ட்ரால் லெவல், பிளட் ப்ரெஷர் லெவலும் சுகர் லெவலையும் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பப்பாயா ஆன்டி வைரல் அண்ட் ஆன்டி பாக்டீரியல், அதனால் வைரஸ், பாக்டீரியாஸ் கூட ஃபைட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பப்பாயா சாப்பிடும்போது நம்மளோட இம்யூனிட்டி லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுனால நம்மளால் ஃபீவர், வைரஸ் கூட ஃபைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பப்பாயா சாப்பிடும்போது டெங்கு ஃபீவர் கூடயே ரொம்ப ஃபைட் பண்ணுது. இந்த வீடியோவில் நம்ம பப்பாயாவோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அண்ட் அதோட நன்மைகள்லாம் என்னென்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யார் யாருக்கெல்லாம் பப்பாயா பிடிக்குமோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம விவிஎன் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.